போகிறோம். வெள்ளாங்குளத்தில் மழை ஒன்று பெய்யும் ஒரு நம்பிக்கை பார்ப்போம். பார்த்தா சோண்டு மழை, இந்த பக்கம் பார்த்தா சோண்டு மழை. யானைக்காடு, யானை ஒரே இருட்டு. நான் பாரம் தான், ரெண்டாவது யானை ஒன்றும் செய்யாது. என்னடா சொல்ற பொடியனா அவன மிருகமண்டல சொல்லணும். சோளம் வந்து பிஞ்சு பதத்துல வேணுமா? அது பிஞ்சு மிளகாத்தூள் உரைப்புக்காக போட்டிருக்கு. இப்ப உப்பு தேவையான அளவு போட்டிருக்கு. இடக்கதான் பாருது, சோக்கல் அது கட்டாதான் பாருது. மஞ்சளும் மங்களமா பருப்போட வராங்க அந்த எங்களோட பயணம் இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கு எங்கே என்று சொன்னால் வவுனி குளத்தை நோக்கி நாங்கள் இப்போ பயணித்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டருக்கு மேலே போக வேண்டியிருக்கு. சரி, இன்றைய பயணம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோ கடைசி மட்டும் தொடர்ந்து பாருங்கள். நிச்சயமாக ஆத்தலான ஃபன் எல்லாம் இருக்குது. பட்டுக்கோட்டையில் இருந்த அப்படியே காக்கதீவ ரோட்டால் நாங்கள் வெளிக்கிட்டு நல்லூரான தரிசித்து கொண்டு அப்படியே வெளிக்கிட்டு நாங்கள் அங்கால போகிறோம். எங்கே என்று சொன்னால் ஏனையின் ரோட்டுக்கு போய் ஏனையின் ரோட்டால் நாங்கள் வெளிக்கிட்டு நாவக்குழியால் போய்த்தான் நாங்கள் போக போகிறோம். நாவக்குழி ஊடாக அப்படியே சங்கப்பட்டி பாலத்தை கடந்து பூநகரியால் முழங்காவில் வெள்ளாங்குளம் போய் அப்படியே போகிறது தான் எங்களோட இன்றைய பிளானாக இருக்குது. சரி, அண்ட் அப்படியே வந்து நாவக்குழியிலேருந்து எங்களோட இன்னும் ஒரு ஆள் செட்டாகி வரப்போகுதுன்னு சொன்னப்போ அவருக்காக அதில் 5 நிமிஷம் வெயிட் பண்ணி கொண்டு நின்றுட்டு அப்படியே அந்த நாவக்குழி சந்தியம் சுற்றி பார்த்து கொண்டு நாங்கள் அப்படியே நேர வலிக்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம் பூநகரியை நோக்கி. இந்த பக்கம் பார்த்தா சோண்டு மலை, இந்த பக்கம் பார்த்தா சோண்டு மலை, இந்த பக்கம் பார்த்தா சோண்டு மலை, எல்லா பக்கமும் மலை. சுத்தி எடு சுத்தி எடு. காண்டா போறாங்க ரோட்ல நிக்கிறவங்க எல்லாம். தலைக்கு விளையாடு. வாடா வாடா வா. அவனே செல்வி கெடுக்கணும்டா. வாடா அந்த போடா. போலீஸ் வாங்க போலீஸ். 50ல வாங்குடா. நீ 180ல போய் கொண்டு 50ல வாண்டா. ஆனா உன்னை வச்சு கொண்டு இந்த மோட்டார் சைக்கிள் 80ல இழுக்கிறதுக்கு அதுக்கு விருது கொடுக்கும். நிப்பாட்டு. என்ன கிடக்கண்டு என்ன சாமான் வெளிக்கிட்டதுகள் எல்லாம் சாப்பாட்டு ராமர் என்றதால் ரோட்டில் இறால் வித்தவன், நண்டு வித்தவன், கணவாய் வித்தவன் எல்லாம் கண்டு நிப்பாட்டி ஒன்றொண்டா பார்த்து கொண்டு போய்கொண்டு இருக்கிறோம். ஆனால் நல்ல இறால் இல்லை, நல்ல கணவாய் இல்லை என்று சொல்லி சரி எப்படியாவது வாங்கிடுவோம் என்று சொல்லி போனா சங்குப்பட்டி பாலத்துக்கு போகிறதுக்கு முன்னுக்கு ஒரு அண்ணன் நல்ல சாமான் கொஞ்சம் வச்சிருந்தார். சரிகண்டு அதில் 1 கிலோ இறாலையும் நல்ல பெரிய இறாலாக பார்த்து, போனதுகளெல்லாம் பெரிய துண்டுகள் தானே, பெரிய இறாலாக பார்த்து வாங்கி கொண்டு அப்படியே வெளிக்கிட்டாச்சு. இதுதான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அழகிய சங்குப்பட்டி பாலம். அப்படியே அந்த சங்குப்பட்டி பாலத்தை கடந்து அங்கால போக பார்த்தா இன்னும் ஒருத்தன் ஏதோ வச்சிருக்கிறது கண்ணுக்கு தெரிஞ்சா போல. கிட்ட போய் பார்த்தா சோழன். இந்த மலைக்கு சுட சோளம் சாப்பிட்டா சோக்காக இருக்குமென்று சொல்லி நாங்கள் நினைத்து கொண்டு சரி என்று அண்ணன்ட்ட போய் பார்த்தோம். அண்ணன் கேஸ் அடுப்பில் சோளனை வச்சு கொண்டிருந்தார். பார்க்க சந்தோஷமாக இருந்தது. கடும் டெவலப்மெண்ட் சொல்லி சரி 4 பேர் தான் போய்கொண்டிருக்கோம். சரி ஆளாளுக்கு ஒரு சோளனை வாங்கி முதல்ல சாப்பிடுவோம் என்று சொன்னால் அங்கால எங்களோட வந்த நிரேஷ் வந்து சாப்பாட்டு ராமனால் ஆள் அதுக்கு போய் பிஞ்சு சோளம் தான் வேணுமா ஒன்று நிற்கிறாள். என்ன வேணுமா? சோளம் வந்து பிஞ்சு பதத்துல வேணுமா? அது பிஞ்சு பதமா பிஞ்சு பழமான்றதுல பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு. அப்படியே வாங்கின சோழனையும் சாப்பிட்டு கொண்டு அங்கால போன அண்ணன் ஒரு ஆள் நண்டுகள் கொஞ்சத்தை குவிச்சு வச்சு கொண்டிருந்தார். எங்களோட வந்த ஒருதன் கடலை பற்றி நல்லா தெரிஞ்சு ஒருதன் என்றால் அவன் சொன்னான் இந்த நண்டுகள் சாப்பாட்டுக்கு சரி வராது, பாங்கோ ஹோமன் இழுத்துக்கொண்டு நேர எப்படியே இந்த கேரதீவு பாதையால் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். எங்கே என்று சொன்னால் பூநகரியை நோக்கி நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பூநகரியில் சந்திப்போம்.
அதுதான் வாங்குவோம். ஆ அவங்க இதை மட்டும் அவங்க இதெல்லாம் முடிக்கணும். ஆனால் காணல என்னடா என்னப்பா சாப்பிட்டு போவோம் எடுத்துட்டு போவோம்பா சாபம் புட்டை அப்படியே போட வைக்கிற போட்ட விட்டா போ சாப்பிட இவனும் சாப்பிட விட்டா இல்லை வாசல் வந்து நிற்கிறேன் கொட்டி கொண்டு இருந்தாரு இப்போ வேண்டாம் இப்போ வேண்டாம் குப்புறம் அங்கே மஞ்சளும் மங்களமா பருப்போட வாங்குறேன் இந்த குளிருக்கு இதை போடு இதை விட அதுதான் இல்லை பீஃப் கறி தண்ணி மாடு ஐயோ அதுக்கு ஊற்றும் இது ஊற்றி போட்டு அதுக்கு மேலே இப்படி கறி எடுத்து அதையும் இப்படி கட்டி போட்டு இது கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். அடுத்த முறை கடைக்கு வரைக்கும் அதிலே செய்து கொண்டு வா மலையில் நினைவு சொல்லித்தான் நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிக்கிட்டோம் நாங்கள். ஆனால் பூனேரியில் சாப்பிட்டு கொண்டிருக்கக்குள்ள நல்ல மழை ஒன்று அடிச்சது. அந்த மலையில் நனைய முடியாமல் போச்சு என்று சரியான கவலையில் வலிக்கிட்டு இங்கால வந்து மன்னர் ரோட்டில் மோட்டார் சைக்கிளை விட்டால் சூரியன் ஒரு பக்கத்தால் உதிச்சு கொண்டு வருது. இதென்னடா எங்களுக்கு வந்த சோதனை மலையில் நினைவு கொண்டு வலிக்கிட்டால் சூரியனை உதிச்சுட்டு என்று வெளி சரி என்று பார்த்து இப்படியே போய்கொண்டிருக்கோம். எங்கேயாவது ஒரு இடத்துல மழை ஒன்று பெய்யாதா அதிலே அம்பிட்டு நினைய மாட்டோமான்னு சொல்லி இப்படியே யோசித்து கொண்டு நாங்கள் முழங்காவில் நோக்கி மோட்டார் சைக்கிளை இழுத்து பிடிச்சு போய்கொண்டு இருக்கிறோம். சரி என்று சொல்லி சந்தோஷமாக நாங்கள் போய் கொண்டிருக்கல கிடாஞ்சியை நெருங்கி கொண்டிருக்கக்குள்ள பார்த்தா அங்கால திருப்பி மழை ஒன்று பெய்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் கட்டம் ஒன்று விளங்கிச்சுது. சரியென்று புழுவில் இழுத்து கொண்டு போனால் கிடாஞ்சி சந்தியை நெருங்கி நாங்கள் போய் கொண்டிருக்க மழை ஒன்று அடிச்சு ஊற்ற தொடங்கிச்சுது. அதோட கேமராவெல்லாம் தூக்கி திருப்பி நாங்கள் உள்ளுக்குள்ளே பேக் பண்ணி வச்சுட்டு பாருங்க முன்னுக்கு போகுது சினப்பண்டி ஒன்று. சினப்பண்டியா ஜான குட்டியா சிலாப்பியா மீனை தின்றதுக்கு சினப்பண்டி படியா வெள்ளாங்குளம் சந்தி போகிறோம். வெள்ளாங்குளத்தில் மழை ஒன்று பெய்யும்ன்ற ஒரு நம்பிக்கை பார்ப்போம். முன்னுக்கு நாய்
மழையை தேடி ஓடி வந்த எங்களுக்கு முழங்காவில் தாண்டி இங்கால வர திருப்பி வெள்ளாங்குளத்தை அடித்த மழை வந்து மல்லாவி வரும் வரையும் மழை அடிச்சு ஊற்றி கொண்டிருந்தது. வீடியோ எடுக்கவே இல்லாமல் போகுது. கடைசியாக மல்லாவியில் வந்து தான் கேமராவே வெளியே தூக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படியே மல்லாவிலிருந்து எங்களோட இன்னும் ஒரு நண்பன் ஜாயிண்ட் ஆகி வாரன்னு சொன்னால் போல சரி அவனுக்காக வெயிட் பண்ணுவேன்னு சொல்லி மல்லாவி டவுனுக்குள்ளே போய் அப்படியே மல்லாவி டவுனை நாங்கள் சுற்றி ஒரு ரவுண்ட் ஒன்று அடித்து கொண்டு வந்த மழை குளிருக்கு சும்மா ஆற்றலாக தான் இருந்தது. சரி அப்படியே மல்லாவியை பார்ப்போம்னு மல்லாவி டவுனெல்லாம் சுற்றி போட்டு சந்தைக்குள்ளே எதுவும் இதர பல ஐட்டங்கள் வாங்க வேணுமே என்று சொல்லி ஒரு யோசனையில் சரி என்று சொல்லி இழுத்து கொண்டு நாங்கள் அப்படியே மல்லாவி சந்தையில் போய் ஒரு 4 கிலோ கோழி இறைச்சியை வாங்கி கொண்டு வெளிக்கிட்டோம். என்னத்துக்கு என்று சொன்னால் கோழி புக்கை போடுறது தான் எங்களோட பிரதானமான பிளான் உண்டு. அப்போ சரி என்று கோழி புக்கை காய்ச்சலுக்காக கோழி இறைச்சியை வாங்கி கொண்டு அப்படியே நண்பனம் வந்துட்டேன்னு சொன்னால் கூட சரி என்று அவனையும் இழுத்து கொண்டு எங்களை அடுத்த கட்ட பயணம் பவுனி குளத்தை நோக்கி ஆரம்பிச்சு. அப்போ ஏற்கனவே வந்த நண்பனுக்கு தான் தெரியும் அதுக்குள்ளே எந்த ரூட்டால் போகலாம்னு சொல்லி. ஏனென்றால் ஏற்கனவே அங்கே போகிற 3 பாதைகள் மூடி இருக்குது தண்ணி பாயுது என்று சொல்லி அவன் சொன்னா போல அவனுக்கு தெரிஞ்ச பாதையால் நாங்களும் அப்படியே போவோம் என்று சொல்லி வெளிக்கிட்ட இடம்தான் இந்த ரோட். அந்த நேரம் மழை வெள்ளத்தால் இந்த ரோட்டு மட்டும்தான் ஓரளவுக்கு போக்குவரத்து செய்யக்கூடிய நிலைமையில் இருந்தது. அது கூட வவுனிக்குளம் பண்டால ஏறித்தான் போகணும் என்று சொல்லி நண்பன் சொன்னதால் சரி அப்படியே போவோம். அந்த குளத்தையும் பார்த்து கொண்டு எங்கட மெயின் நோக்கம் வந்து மலைக்கு நினைகிறதும் அங்கே போயிட்டு எங்களோட நண்பன் அருண்ட வீட்டில் கோழி புக்க காய்ச்சல் வந்ததால் சரி என்று சொல்லி நாங்களும் இவன் கூட்டிக் கொண்டு போனோம். அந்த ரோட்டோளுக்குள்ளால் எல்லாம் அடித்து பிடிச்சி விழுந்து எழும்பி ஒரு மாதிரி அப்படியே போகும்போது போய்கொண்டிருக்கிறோம். சரி இப்போ நாங்கள் வரையக்குள்ள இந்த ரோட்டை பிடிச்சி வருவோம். மெப்பை போடுறது தானே மெப்பை போடுறானே மெப்பை கொண்டு போய் இங்கே போட்டு தொடங்கிட்டு வரவழைக்கின்றது. இதோ முதலாவது வான்கதவு பாய்கிறது. சிவபுரம் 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 ஆத்தல் எடுத்துட்டு ஒரு டீம் வருது. தங்கச்சி இந்த வீடியோக்களை பார்த்தாலும் இதுக்குள்ள இந்த மோட்டர் சைக்கிள் ஓடி போய் வந்திருக்கேன். சரி பண்டில் ஏற்றிட்டாங்க ஓட. ஒரு அழகிய கோயில் இப்படி இருந்தால் பரவாயில்ல. எப்படி இருந்தாலும் சலுக்காம ஓடின வேண்டாம். சரி இது வரல அதாவது காப்பட்டில இருந்து யார் நிலத்துக்கு வந்து மண் கிடவலுக்கு வந்திருக்கிறோம். இனி ஒற்றையடிக்கு பார்த்து நல்லா இருக்கேன். நல்லா தான் இது பாயுதம் அம்மாட்ட சிவியா இந்த காட்ட எப்படி இருக்கா வேற லேவலா. சின்ன ஒரு புதருக்குள்ளால் அப்படியே வெளிக்கிட்டு நாங்கள் போய் அங்கால பார்த்தா வவுனிக்குளம் வான்பாஞ்சு கொண்டு இருந்தது. என்ன ஒரு அழகு அந்த குளத்தை பார்க்குறதுக்கு. அந்த குளத்தடியில் இருந்து விட்டுட்டு வர்றதுக்கு மனசே இல்லை. அப்படி இருந்துதான் அந்த இடம். அழகான அந்த குளத்தை எப்படி சுற்றி சுழண்டு பார்த்துட்டு 4-5 ஃபோட்டோக்களை முதல்ல நின்று கட்டி போட்டு சரி அடுத்த கட்ட நகர்வுக்கு போவோம். அங்கால ஏரியாவையும் போய் பார்ப்போம் என்று சொல்லி நாங்கள் வெளிக்கிடுறது எல்லாரும் தயாராகிட்டோம்.
யாருக்கு பார்க்கறதுக்கு வந்துருக்கிறோம். இந்த இடத்துல நீங்கள் நாங்கள் அவ்வளோ சந்தோஷமா விடுறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? எனக்கு தான் பாருது ஷோக்கள் அது கரெக்டாக தான் பாருது நல்லபடியாக நல்ல மாதிரி சாப்பிட்டு பயணத்தை அங்கால வலிக்கிட்டு போனால் உண்மையாக ஏதோ மலையகத்துக்குள்ளே நிற்கிறோமா அல்லது நாங்கள் இப்போ உண்டு வெண்ணிக்குள்ளே தான் நிற்கிறோமான்னு பெரிய ஒரு டவுட்டாக இருந்தது. அப்படி ஒரு அழகான இடம். உண்மையிலே முதல் தரம் இந்த இடத்துக்கு இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். உண்மையே சட்டியான பிரமிப்பாக தான் இருந்தோட இப்படி இடமெல்லாம் எங்கட ஏரியாவில் இருக்கா அப்படி என்று சொல்லி நாங்களும் வடிவாக அந்த கண்கொள்ளா காட்சியை கண்ணால் ரசித்து கொண்டு அப்படியே எங்களோட நண்பன் அருண்ட வீட்டை நோக்கி பயணித்து கொண்டு இருக்கிறோம். அந்த வவுனி குளம் கட்டுக்கு மேலால் மோட்டார் சைக்கிளில் போய்கொண்டு இருக்கிறோம் எல்லாரும். இப்போ நாங்கள் ரெண்டு போய்கொண்டிருக்க இடம் வந்து இது வவுனி குளம். அட்டகாசமாக இருக்கின்ற இடம் பார்த்துக்கொண்டு போகிறோம்க்கு மிகவும் ஆபத்து நிறைந்த வீதியூடாக பயணிக்கிறோம். காலக்கழிவு அதான் நான் ஒன்றும் புரியல. இல்லை ஜிஎஸ் இல்லைன்னா நாங்கள் என்ன இதுக்கு வந்திருக்கோம். மேப்பும் காட்டாது. ஹாட்ஸ்பாட் போட்டாலும் பிடிக்கல. ஒன்றும் பிடிக்கலாது. அதுலேருந்து ஆளால் போட்டுட்டு ஓடிக்கலாம். வந்துட்டேன் ஜெயிச்சிட்டேன் மாறா ஜெயிச்சிட்டேன். ஆனால் இப்போ திரும்பி போகிறோன்னா பக்கத்துல இருக்கு கிட்டவே இருக்கு. வெள்ளம் ஓடுது இதுக்கு நிறைய சைடு இருத்தி விடுவோம். இதெல்லாம் நிறைய சைட் எடுத்துறதா அப்பா. ஏழை விவசாயி ஏழை விவசாயி என்று ஊரை போய் காட்டுறார். ஏழை விவசாயி வேன் மூடி இருக்குது. இல்ல ஏழை விவசாயி கட் பண்ணி உன்ன ஏழை விவசாயி கட் பண்ணி டக்கண்டு ஏழை விவசாயி நல்லா இருக்கு. இன்றைக்கு இல்லை இது முழு கோழி இல்லை. நான் பார்த்து சொன்னேன். நான் அதுதான் பெருசாக வெட்டச்சு நம்மளங்க தட்டு தோறி ஆக சின்ன நான் வெட்டினாலும் இவன் வெட்டவே வேண்டாம் வேண்டாம். ஓ ஃபுல்லாக இல்லை. ஐயோ தெரியும் தானே தேவையான அளவு என்ன அது நாங்கள் வரோம்.
அந்த இவ பிரச்சனை யூடியூப் சிக்கல் இல்லையா என்னடா ஒரு படியன் இருக்கிறான் திராட்சை வட்டி கொண்டிருக்காரு வாச வச்சு பச்சை தின்றான் என்னடா சொல்ற அடையாளப்படுத்துறா பொடியனா அவன மிருகம் ஓகே மிளகாய் தூள் போட்டுருக்குறோம். அதுக்கு முதல் மஞ்சள் தூள் போட்டு பேட்டினாங்க. அதுக்கப்புறம் மிளகாய் தூள் உரைப்புக்காக போட்டிருக்கு. இப்ப உப்பு தேவையான அளவு போட்டிருக்கோம். இப்ப இவர் வந்து நாக்கில வச்சு பார்த்தவர். அப்போ தேவையான அளவு உப்பு போட்டது காணாதுன்னு சொல்லி இப்ப இன்னும் தேவையான அளவு போடுறார். என்ன நீ சிறுக நறுக்கின கனவை எடுத்துக்கிறோம். இந்த கனவை வந்து ஓட்டு கனவை என்று பெயர். குட்டி குட்டி கனவை. இது வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும். ஒரு பெருசு பெருசாக இருக்காது, குட்டி குட்டியாக இருக்கும். உனக்கு உண்ட சைஸுக்கு எந்த பெரிய கனவாய் குட்டியா தாண்டா இருக்கு. உப்பு அது போடுறான் வந்தா தான் நான் வந்துட்டான் லைவ் இல்லை லைவ் இல்லை தெரியும். இப்ப நாங்கள் நறுக்கின குட்டி குட்டியா நறுக்கின கணவாய்க்கு நறுக்கின கணவாய்க்கு வந்து மஞ்சள் தூள் போட போறோம். இந்த மஞ்சள் தூள் ஏன் போடுறோம் என்றால் ஓகே அது மஞ்சளா இருக்கணும்ன்றதுக்காக மஞ்சள் தூள் போடுறோம். உங்களோட சைஸுக்கு கனவா என்ன சுறாவே குட்டியா தான் தெரியும். மஞ்சள் தூள் காலுக்கு போடுறோம், கைக்கு போடுறோம். இப்ப தேவையான அளவு விதானேர் கைக்கு போறார் மஞ்சள். கனவாய்க்கு போடணும், கைக்கு போடணும். சட்டி உள்ள கை உண்மையில அவ்வளவுக்கு இல்ல. இது தூள். இப்ப நாங்கள் உரைப்புக்காக தூள் போடுறோம். தூள் வந்து எப்படி செய்யறோம்னு சொல்லி செய்யறது. மஞ்சள் முழுக்க கையிலான் இருக்கு. போயிடும் தூள் போடுறாங்க. டே உன்ன கேமராக்குள்ள விழுத்தே இல்லாம கிடைக்கு. என்ன சாமான் வெங்காயத்தை போடுவாங்க. இப்ப நாங்கள் ப்ரௌன் ஸ்ப்ரை, அதாவது இறால் பொரியல் செய்ய போறோம். பொரியல் இந்த பாத்திய கரண்டியே பாத்திய இறால் பொரியல கரண்டி ஏழுமோ. அதுல என்ன விஷயம், அடுப்பு வைக்கிறது ஒரு ஆள், அடுப்புக்குள்ள இறால் போடுறது ஒரு ஆள். அடுப்பு ஜூம் வந்துடும். அடுப்பு கிட்ட போவோம். இப்படியே நான் வந்து இவர மூஞ்சி எடுத்துருப்பேன். அப்படியே எடுத்துருப்பேன். இதானே செஞ்சு திந்தா போற எனக்கு அதெல்லாம் திறம். நீ ஒளிவட்டம் தெரியுது. நீ இறக்கடா, நீ இறக்கு. மண்ணெண்ணெய் எடுத்து கடலோ ஓமா இல்லையோ மொக்கன் பாத்திய மண்ணெண்ண ஊத்திட்டேன் பாத்திய. கையில ஒரு கப்பு தந்து, அதான் இது பீஜ் எடுத்தா நான் ஃப்ரூட்டால வர அதுக்கு பிறகு எங்கள்ட கோழிப்புக்கை காய்ச்சறதோ அல்லது இறால் பொரிக்கிறதோ கனவை பொரிக்கிறதோ எங்களால் ஃபுல்லாக வீடியோ எடுக்கலாமல் போயிட்டுது. சரி என்று சொல்லி எல்லா ஃபன்னை முடிச்சு கொண்டு இரவு ஒரு 7 மணிக்கு அங்கே இருந்து வெளிக்கிட்டு அப்படியே நாங்கள் வந்த வழியாலேயே திருப்பி யாழ்ப்பாணத்தை நோக்கி எங்களோட பயணத்தை தொடர்ந்த. உண்மையிலே கோழிப்புக்கை அட்டகாசமாக அற்புதமாக இருந்து எங்களோட நண்பன் அருணுடைய மனைவி தான் எங்களுக்கு வடிவாக செய்திருந்தோம். தங்கச்சி வேணும் ஆத்தலான ஒரு ஃபன்னொண்டை முடிச்சுட்டு நாங்கள் வீட்டை வலிக்கிட்டோம். மழையண்டா எல்லாருக்கும் ஒரு சற்றாதி மாதிரி, ஐயோ மழை மழை மழை. என்ன பொறுத்தவரை மழை வந்து அனுபவிக்கணும். அன்றைக்கு காலமாக வந்து காலக்கடனை முடிச்சு கொண்டு ஒரு சின்ன வந்து ஏன் ஒருக்கா வன்னிக்குள்ளே போகிறாங்க சரின்னு சொல்லி வேறு யார் எனக்கு பையன் தெரிஞ்ச ஒரு 4 பேருக்கு அடித்தேன். சேர்ந்து ஃபேஸ்புக்கில் போட்டேன். யாரும் செட் ஆகுதா இருந்தால் வாங்கோ பாண்டியங்குளம் போயிடுவோம். அதில் லிண்டனுக்கு அடித்து அவர் தெரியாது, பெரிய பெரிய பீத்தல் மன்னன் தன்னை வந்து ஏற்றணும்னு சொன்னார். இப்போ வந்தால் யானைக்காடு, யானை ஒரே இருட்டு. நான் வாரம் தான் ரெண்டாலும் யானை ஒன்றும் செய்யாது.
இந்த கதை சந்தோஷமான பயணம் நல்ல வடிவாக முடிஞ்சது என்று சொல்லி அதில் வந்து நல்லூர் ஆனை நன்றி என்று சொல்லி நல்லூர் ஆனுக்கு ஒரு நன்றியை போட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம்.